மாறிவரும் வானிலை, குளிர், சூடான உணவு அல்லது குடிப்பழக்கம் அல்லது தூசி அல்லது வேறு எதற்கும் ஒவ்வாமை காரணமாகவும் இருமல் ஏற்படலாம். இருமல் பிரச்சனை இருக்கும் போது நீங்கள் எந்த வேலையும் ஆறுதலுடன் செய்ய முடியாது. இருமலில் இருந்து விடுபட்ட சில வீட்டு வைத்தியங்களை நாம் சில வீட்டு வைத்தியங்களை பார்ப்போம். 1 கிராம் கல்லு உப்பு மற்றும் 125 கிராம் தண்ணீரை கலந்து அதை பாதியாக குறைக்கும் வரை கொதிக்க வைக்கவும். பின்னர் இந்த கொதித்த நீரினை காலையிலும் மாலையிலும் குடிப்பதால் இருமலில் இருந்து நிம்மதி கிடைக்கும். கல்லு உப்பினை ஒரு நகம் அளவிற்கு எடுத்து நெருப்பில் நன்கு சூடாக்கவும். உப்பு அடுக்கு சூட்டேறி சிவப்பு நிறமாக மாறும் வரை காத்திருக்கவும். பின்னர் ஒரு கோப்பை தண்ணீரில் அதனை இடவும். இந்த தண்ணீரை இரவில் தூங்குவதற்கு முன் பருகவும். இதன் மூலம் இருமலில் இருந்து நிம்மதி பெறலாம். வறட்டு இருமலுக்கு நம் வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தும் புதினா ஒரு அருமருந்தாகும். புதினாவை துவையலாகவோ அல்லது சூப் செய்தோ சாப்பிடுவதால் வறட்டு இருமலில் இருந்து எளிதில் விடுபடலாம். ஒரு பாத்திரத்தில் 15 முதல் 20 கிராம் நெய் மற்றும் கருப்பு மிளகு ஆகியவற்றை எடுத்து குறைந்த தீயில் சூடாக்கி குளிரவிட்டு சுமார் 20 கிராம் சர்க்கரையுடன் சேர்த்து மிட்டாய் கலவை போன்று உருவாக்கவும். வீட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த பண்டத்தை ஒரு நாளைக்கு 2 முறை தொடர்ந்து 2-3 நாட்களுக்கு உண்டு வந்தால் இருமல் நின்று போகும். நன்கு காய்ச்சிய பாலில் ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் சேர்த்து சிறிது பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வைத்து 3 நாள் தொடர்ந்து அருந்தி வந்தால் எப்பேற்பட்ட இருமலும் வராமலே போகும்.